हाय फ्रेंड्स वणक्कम இது ஒரு சின்ன வீடியோ தான் என்னன்னா ஒரு டீசல் என்ஜின் பத்தி நம்ம நிறைய வீடியோக்கள் பேசிட்டு இருக்கோம் டீசல் என்ஜின்ல டீசல் பம்ப் வழியா நாசில் உள்ள ஸ்ப்ரே ஆகுது அது காத்து மாதிரி வரும் ஆவி மாதிரி வரும் அப்படின்லாம் சொல்றாங்க இப்போ நம்ம என்ஜின் செட் பண்ணிட்டு இருக்கோம் நான் என்ன பண்ணிருக்கேன் அப்படினா இந்த நாசில அது எப்படி ஸ்ப்ரே ஆகுது அப்படினு பார்க்கிறதுக்காக ரிவர்ஸ் தலகுப்புற மாட்டிருக்கேன் பாத்தீங்கன்னா தெரியும் இப்போ அது ஸ்ப்ரே ஆறத நம்ம பார்க்க போறோம் இப்போ முதல்ல பாத்தீங்கன்னா இந்த சிலிண்டர் உடைய 4 நாசிலையுமே தலைகீழ மாட்டிருக்கேன் இங்க பாத்தீங்கன்னா ஒரு ஹை பிரஷர் டியூபை வந்து அவிழ்த்து விட்டுருக்கேன் இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படினா இந்த 3 நாசிலையும் டீசல் எப்படி ஸ்ப்ரே ஆகுது இந்த நாசிலுக்கான டீசல் பிரஷர் எப்படி வருது அப்படிங்கறத பார்க்க போறோம் இப்போ இங்க ஃபியூல் இன்ஜெக்ஷன் பம்ப் பாத்தீங்கன்னா சர்வீஸ் பண்ணி பம்ப் நாசில் ரெண்டுமே சர்வீஸ் பண்ணி உங்களுக்கு டைமிங் கரெக்ட்டா செட் பண்ணி மாட்டிருக்கோம் இப்போ அந்த பக்கம் நம்ம செல்ஃப் போட சொல்லுவோம் இது வந்து பாத்தீங்கன்னா நாசில் அவிழ்த்திருக்கிறதுனால உங்களுக்கு கம்ப்ரஷன் இருக்காது என்ஜின் ஃப்ரீயாவே சுத்தும் போடுங்க செல்ஃப் போடுங்க போடுங்க ஸோ ஒரு என்ஜினுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இப்படி தான் ஸ்ப்ரே ஆகும் இது ஒரு சின்ன வீடியோவாக இருந்தாலும் என்ஜினுக்குள்ளே என்ன நடக்குது பிஸ்டன் ஒவ்வொரு டைம் கம்ப்ரஷன் ஸ்ட்ரோக்கோட எண்டுக்கு வரும்பொழுதும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் டீசல் ஸ்ப்ரே ஆகும் அப்போ இது போல் உங்களுக்கு டீசல் வந்து ஒரு அட்டாமைஸ் ஒரு பிரிஞ்சு மூலக்கூறுகளாக பிரிஞ்சு ஸ்ப்ரே ஆகும் பொழுது உள்ளே இருக்கக்கூடிய காற்றோட வெப்பநிலை ஏறக்குறைய 650 டிகிரிக்கு இருக்கும் அப்போ அந்த 650 டிகிரி வெப்பநிலையில் இந்த டீசல் இது போல் ஸ்ப்ரே ஆகும்போது ஃபயர் ஆகி வெடித்து அங்கே இருக்கக்கூடிய பிஸ்டனை கீழே தள்ளிடும் என்ஜின் ஸ்டார்ட் ஆகிடும் இதுதான் அது உள்ளே நடக்குது கண்டிப்பாக இது போல் ஒரு வீடியோ இருக்காதுன்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நண்பர்களுக்கு பிடிக்கணும்னா ஷேர் பண்ணுங்கள் உங்கள் சிவா 11th கியர் தமிழ் மோட்டார் சேனலுக்காக சாலை விதிகளை மதிப்போம் விபத்தில்லா தேசத்தை உருவாக்கும் நன்றி பாய்